சீயோனில் வாசமாயிருக்கிறவளே, நீ சத்தமிட்டு கெம்பீரி. இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராயிருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிற வேத வசனத்திற்காக எங்கள் தேவாதி தேவனுக்கு கொடான கோடி ஸ்தோத்திரங்கள் உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று சொல்லுகிறோம். எங்கள் கர்த்தர் நல்லவர், உம்முடைய கிருபை என்றும் உள்ளது. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு கொடான கோடி ஸ்தோத்திரங்கள் உண்டாகட்டும். இஸ்ரவேலின் பரிசுத்தர் எங்கள் நடுவில் பெரியவராக இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். செங்கடலின் நடுவிலே தம்முடைய பரிசுத்த ஆவியை இருக்க கட்டளையிட்டவர். எங்கள் நடுவிலே கர்த்தர் எங்களோடு கூட இருந்து தம்முடைய பரிசுத்த ஆவியினால் எங்களை நிரப்பி ஒவ்வொரு நாளும் தேவனுடைய பாதையில் நீர் எங்களை நடத்துவதற்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கரம் எங்களோடு கூட இருந்து உங்கள் நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த ஜீவனுள்ள சாட்சிகளாக இருக்க கிருபை தாருங்க. இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.